का सूरज है निकला हो रहा है अब उजाला, आंखें खोलो हमको भी है लिखना पढ़ना, हमको भी है आगे बढ़ना, तुम भी बोलो। शिक्षा का सूरज है निकला हो रहा है अब उजाला, जो भी हो मैं कहूँ और तुम कहो, उम्र चाहे जो भी हो मैं कहूँ और तुम कहो, कहीं भी कभी भी, कहीं भी कभी भी, हमको पढ़ना है आगे बढ़ना है, हमको पढ़ना है आगे बढ़ना है, जिंदगी की गाड़ी के दो पहिए हैं ये पुरुष और नारी, इनमें से हो एक भी अनपढ़ तो ये कठिनाई है भारी, कितनी ही मजबूरियां शिक्षा मिटा देगी, उन्नति के रास्ते शिक्षा हो रहा है अब उजाला, आंखें खोलो हमको भी है लिखना पढ़ना, हमको भी है आगे बढ़ना, तुम भी बोलो। उम्र चाहे जो भी हो मैं कहूँ और तुम कहो, उम्र चाहे जो भी हो मैं कहूँ और तुम कहो, कहीं भी कभी भी, कहीं भी कभी भी, हमको पढ़ना है आगे बढ़ना है, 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 आगे बढ़ना है हमको पढ़ना है आगे बढ़ना है, हमको पढ़ना है। श्री गुरुभ्यो नमः। टुडे वी आर होपिंग टू गिव यू अ ग्लिम्स इनटू द फंक्शनिंग ऑफ एन अष्टावधानम। अष्टावधानम इज अ टेस्ट ऑफ मेमोरी रिटेंशन, कॉन्सेंट्रेशन एंड नॉलेज। इट डेट्स बैक टू द मिडिल एजेस एंड इन्वॉल्व्स 8 क्वेश्चनर्स ऑफ पृच्छकाहास। दे आस्क क्वेश्चंस फ्रॉम अ वैरायटी ऑफ डिफरेंट सब्जेक्ट्स and the answers to these questions must be given in the form of a shloka and they must follow a poetic meter. If a person manages to answer all these questions correctly, then he is crowned the Ashtavadhani. We hope you enjoy this play. Dhanyavadah. What are the boundaries of India? What are the characteristics that define India? What is the taxation method written by Kalidasa? Compose a shloka in a form of a riddle which also has answers in it. Recite a shloka consisting of all the consonants in the correct order. How was the speed of light calculated during the ancient? How to extract pure metal? When does a tree require treatment? Answer. Question number 1. Boundary of India. Himachalam samarabhya yavat Hindu sarovaram तन मध्ये विस्तृतं देशं भारतं इति चक्षते। Question 2. What are the characteristics that define a student? काकचेष्टा, बकध्यानं, श्वाननिद्रा तथैव च।
अल्पाहारं गृहत्यागी पञ्चयिते छात्रलक्षणम्। क्वेश्चन 3, व्हाट इज द टैक्सेशन मेथड रिटन बाय कालिदासा? प्रजानामेव भूत्यर्थं सर्थाभ्यो बलिमग्रहीत् सहस्रगुणं उत्स्रष्टुं आदत्तेहि रसं रविः। Question number 4. Give me a shloka with a riddle which has answer in it. Simantineshu ka shanta raja ko bhut gunottamah vidusham ka sada vandya atraiva uktam na budhyate. For question 5. Recite a shloka consisting of all the consonants in the correct order. कह कगौ गां चिच्छौजा जांग्यो अटौ ती लडंडनः तथो दधीन पप भार्वीर मयोरिल वाशिषां सहः। फॉर क्वेश्चन 6, हाउ वाज द स्पीड ऑफ लाइट कैलकुलेटेड इन एंशिएंट टाइम्स? तथा च स्मर्यते योजनानां सहस्रं द्वे द्वे शते द्वे च योजने एकेन निमिषार्धेन क्रममाण नमोस्तुते। हाउ टू एक्सट्रैक्ट अ प्यूर मेटल? न विस्पुलिंगो न च बुद्बुदाश्च यथा न रेखापटलं न शब्दः मूषागतं रत्नसमं स्थिरश्च तथा विशुद्धं प्रभवेच्च लोहम्। Question 8. When does a tree require treatment? उन्निद्रता मत्स्यसगन्धिता च प्रवालहानिः सपिपीलिकत्वं त्वग्ब्राह्मणात् वारी कृतात् जीर्णात् तरोर् भवेत् तत्र चिकित्सनीयम्। Shri Gurubhyo Namaha. Today we are going to talk about Manipravalam. In the 7th century, kings and conquerors adopted Sanskrit as their language. Tamils, who did not want to use Sanskrit and their letters in the language, created a new script called Manipravalam, which was a blend of Sanskrit and Tamil sounds. Vedanta Desika, also known as Desikan, wrote more than 100 works in Sanskrit, Tamil, Prakrit and Manipravalam. Manipravalam refers to a harmonious blend of gems, mani and pravalam and forms a beautiful garland. In the 12th or 13th century, Vaisika Tantram was probably the first works written in Manipravalam. In this work, a mother instructs the daughter about the finer details of the quotation Devadasi's tradition. It's a 14th century Sanskrit language treatise on the grammar and poetics of the Manipravalam language form, a precursor of the modern Malayalam language spoken in the Kerala state of India. Many other kinds of poems is also composed using the Manipravalam style. Unniyati Charitam, Vadamodar Chakyam, on the moon god's attraction to an Apsara is a well-known work in this genre. Many Manipravalam poems, like its first work, Vaisika Tantram, was also composed here. Besides poetry, Manipravalam was also used to write scientific treatises on subjects like astronomy and medicine. Manipravalam script flourished as a great language and was especially used widely by all the kingdoms in the south, such as the Chayas, Cholas, Pandyas, Pallavas, etc.,
till 11th century AD. During this period, only Tamilians started speaking Manipravalam and it later became the present-day Malayalam language. You can see the letters in Malayalam are a mix of Tamil and Tamil Grantham, which consists of around 22 letters. The use of Manipravalam script diminished afterwards and only Tamil scripts have been in use since 18th century AD. Now, we shall see some examples based on Manipravalam. Jendamada Paravadhum Manasapi Gantum Nindayu Rambuja Bhavasya Varat Trilokim Andanasheshamata Bhumile Irupum Mandanada Dashamukaha Paradhara Kamshi Vendamada Paravadhum Manasapi Gantum Nindayu Rambuja Bhavasya Varat Trilokim Andanasheshamata Bhumile Irupum Mandanada Dashamukaha Paradhara Kamshi. இந்த பாடல் கவிஞர் விஸ்வநாத சூரி இயற்றிய விராத பர்வ மணிப்பிரபால மஞ்சரி என்னும் நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இப்பாடல் கீசகன் இடத்தில் அவனுடைய தமக்கை சுதேஷ்ணா கூறுவதை போல் அமைந்துள்ளது. கீசகன் திரௌபதியின் அழகில் மயங்கி அவனை பற்றி நினைத்து கொண்டு இருக்கிறான். அப்பொழுது பெரும் வீரனான நீ மற்றவருடைய மனைவியை பற்றி நினைக்க கூடாது, ஏனெனில் பிரம்மாவின் அருளால் நீண்ட ஆயுள் பெற்ற அரசன் ராவணாசுரன் மூ உலகையும் ஆண்டார். ஆனால் சீதையின் அழகில் மயங்கி தன் உயிரை விட்டான். அதை போல உனது வாழ்க்கையும் ஆக வேண்டாம் என்று கூறுகிறாள். These lines were taken from விராட பர்வ மணிப்பிரவாத மந்திரி written by ஸ்ரீ விஸ்வநாத சூரி. These lines were said by சுதேஷ்ணா to கீச்சகா. கீச்சகா dreams of திரௌபதி and her beauty. You are a warrior and you should not dream about others' life. Because of this reason, Ravana died in a war, wanting to have Sita. So don't do the same mistake in life. Anjipeer mamaisanti vallabaha, unjaram thalai miditta vikramaha, tanjamindru varuvarukku jeevitam, nanjukana purukkadu tadvisham. Anjipeer mamaisanti vallabaha, unjaram thalai miditta vikramaha, tanjamindru varuvarukku jeevitam, நஞ்சுக்கான பொருட்காது தத்விஷாம். இந்த பாடல் கவிஞர் விஸ்வநாத சூரி இயற்றிய விராட்ட பருவ மணிப்பிரவாள மஞ்சரி என் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இப்பாடல் கீச்சகனே திரௌபதி எச்சரிப்பதை போல அமைந்துள்ளது. எனக்கு மிகவும் பலசாலிகளான 5 கணவன்கள் உள்ளனர். அவர்கள் மதம் பிடித்த யானையை காலால் மிதித்து கொன்றவர்கள். மேலும் தஞ்சமென்று வந்தவர்களுக்கு உயிர் பிச்சை அளிப்பவர்கள். நீ என்னை நினைப்பதை அவர்கள் அறிந்தால் உன் உயிரை விஷமருந்திய மனிதனைப் போல நொடியில் பறித்து விடுவார்கள் என்று கூறுகிறார். The shloka is taken from the text Virata Parva Manipravala Manjari written by Sri Vishwanatha Suri. The lines said by Draupadi to Kechaka were, I have 5 strong husbands. They killed an elephant by stomping on it. They are also good and kind-hearted and help anyone who has learned from their mistakes. If they come to know that you are thinking of me, you will die a very fatal death like a person who drank poison. ஸ்ரீ குருப்யோ நமஹ. தி பிஎஸ்பிவி மில்லேனியம் பள்ளியில் 8 வகுப்பு சி பிரிவில் பயிலுகின்ற ஸ்ருதி ஆகிய நான் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அனைவரும் அறிவொளியாகிய கல்வியை பெற்று மேன்மையும் நலமும் பெற வேண்டி அன்னை திக்கையை இன்னாளில் போற்றி கொண்டாடி அந்த பலனெல்லாம் நமக்கென்று பண்பாடுவோம். ஜெய் துர்க்காதேவி. துர்க்கை தாயே, சிம்மவாகினி, வலிமையெல்லாம் தருபவளே, அம்மையே, சிவகாமி, உனது சக்தி பொறிகளில் தோன்றிய பாரத இளைஞர்களாகிய நாங்கள் இதோ உன் ஆலயத்தில் வந்துள்ளோம். தாயே, எங்கள் பிரார்த்தனையை கேள். புவி மீது இறங்கு. இப்பார்ந்த பூமியில் தோன்றிய அது துர்க்கை தாயே. யுக யுகமாய் பிறவிகள் தோறும் மனித உடல் எடுத்து உனது பணியை செய்து மீண்டும் உனது ஆனந்த சொர்க்கத்தை அடைகிறோம். இப்போதும் உனது பணியின் பொருட்டே பிறந்துள்ளோம். தாயே, எங்கள் பிரார்த்தனையை கேள். புவி மீது இறங்கு. எங்களை ஆதரி.
துர்க்கை தாயே, சிம்மவாகினி, சூளம் ஏந்தியவளே, கவசம் தரித்த சௌந்தரி அம்மையே, வெற்றி தருபவளே, உனது மங்கள சொரூபத்தை காண பாரதம் தாபம் மிகுந்து காத்து நிற்கிறது. தாயே, எங்கள் பிரார்த்தனையை கேள், பூமியில் இறங்கு, இப்பாரத பூமியில் தோன்றியவள் துர்க்கை தாயே. சக்தியும் அன்பும் ஞானமும் அருள்பவளே, உனது வலிமை கொண்ட வடிவத்தில் பயங்கரமாய் காட்சியளிக்கிறாய். அழகும் உக்கிரமும் கொண்ட அன்னையே, வாழ்க்கை போரில், பாரதத்தின் போரில் நாங்கள் மினல் ஆணை பெற்ற வீரர்களாகும் தாயே. எமது உள்ளத்திற்கும் எமது மனத்திற்கும் அசுர வலிமையை, அசுர ஆற்றலை அளித்திடுவாய். எமது ஆன்மாவிற்கும் எமது புத்திக்கும் தெய்வத்தன்மையையும் ஞானத்திலும் தந்திடு துர்க்கை தாயே. பாரதம் மேதனையில் சிறந்த இந்த இனம் காரிருளில் வீழ்ந்து கிடந்தது. அம்மையே, இதோ கீழ்வானில் எழுந்தருளுகின்றார். எனது திவ்ய அங்கங்களின் பொலிவு இருளை விரட்டிட உதயம் தோன்றுகிறது. எனது ஒளியை பரப்பு தாயே, இருளையெல்லாம் மாய்த்திடு துர்க்கை தாயே. நாங்கள் உன் குழந்தைகள், உன் அருளால், உன் ஆதேசத்தால் இப்பெரும் லட்சியத்திற்கு, இப்பெரும் பணிக்கு தகுதி பெறுவோமாக. தாயே, எமது சிறுமையை, எமது சுயநலத்தை, எமது அச்சத்தை அகற்றுவாய் துர்க்கை தாயே. நீயே காளி, திகம்பரியாய் கபால மாலை அணிந்து பட்கரம் ஓங்கி அசுரரை சாடிடு. தேவி, உனது உனது இரக்கமற்ற கர்ஜனையோடு எம்மள் உரை பகைவரை மாய்த்திடு. அவர்கள் அனைவரையும் ஒருவரையும் மிஞ்சாதபடி அழித்திடு. கலங்கமெல்லாம் நீங்கி தூய்மையடைய எங்களுக்கு அருள் புரி. இதுவே எங்கள் பிரார்த்தனை. அன்னையே, எம்மிடை அவதரி துர்க்கை தாயே. பாரதம் சுயநலத்திலும் அச்சத்திலும் சிறுமையிலும் வீழ்ந்துள்ளது. எங்களை உயர்ந்தோராக்கு. எங்கள் முயற்சிகளுக்கு உயர்வையும், உள்ளங்களுக்கு விசாலத்தையும், லட்சியத்தில் உறுதியையும் ஈவாய். நாங்கள் இனிமேலும் சோம்பலில் மூழ்கி அச்சத்தால் அடியுண்டு சக்தியற்ற சிறுமையில் இச்சை கொள்ளாதிருக்க அருள்வாய் அம்மையே. துர்க்கை தாயே, யோக சக்தியை உலகளாவச்சே. நாங்கள் உனது ஆரியமைந்தர். நாங்கள் இழந்துவிட்ட ஞானத்தை மீண்டும் எம்மிடை வளர்த்திடு. மன உறுதி, அறிவாற்றல், நம்பிக்கை, பக்தி, தவ வலிமை, தூய்மையின் சக்தி, மெய்யறிவு, இவை அனைத்தையும் இவ்வுலகினருக்கு அருள்வாய். மனித இனத்திற்கு துணை நிற்க தோன்றிடும். ஹே ஜெகன்மாதா, எமது இடரெல்லாம் கலைவாய் துர்க்கை தாயே. எமது உட்பகைவரை மாய்த்திடு. பின்னர் புறந்தடைகளை எல்லாம் தகர்த்தெறி வீரமும் வலிமையும் விஞ்சி நின்ற இவ்வுன்னத பாரத இனம் அன்பிலும் ஐக்கியத்திலும் வாய்மையிலும் வலிமையிலும் கலையிலும் கல்வியிலும் சக்தியிலும் ஞானத்திலும் தன்னிகரற்ற இந்த இனம் தனது புனித வனங்களிலும் வளமார் வயல்வெளிகளிலும் வானோங்கு மலைச்சாரல்களிலும் தெல்லிய நீரோடும் அதன் ஆற்றோரங்களிலும் என்றும் பதிந்திட வாழ்த்திடுவாய். இன் பொன்னார் திருவடிகளில் இப்பிரார்த்தனையை சமர்ப்பிக்கின்றோம். எம்மிடை எழுந்தருள்வாய் துர்க்கை தாயே. யோக சக்தியுடன் எம் உடல்களில் பிரவேசிப்பார். நாங்கள் உனக்கேற்ற கருவிகளாவோம். தீமை தீர்க்கும் முன் வாழாவோம். அஜ்ஞானத்தை அவற்றிடும் முன் ஒளி விளக்காவோம். ஏ அம்மையே, உன் குழந்தைகளின் இந்த ஆர்வத்தை நிறைவேற்று. ஆண்டே, நீயே இக்கருவியை இயக்கிடு. உனது வாளை வீசி தீமையை தீர்த்துவிடு. உன் ஒளி விளக்கை உயர்த்தி ஞான ஒளியை பரப்பு. எம்மிடை தோன்றுவாய் துர்க்கை தாயே. உன்னை அடைந்த பின் இனி ஒரு காலம் உன்னை புறக்கணிக்க மாட்டோம். எமது தூய அன்பாலும் பக்தியாலும் உன்னை எம்முடன் பிணைத்துக் கொள்வோம். வருவாய் அன்னையே, எமது மனத்திலும் உயிரிலும் உடலிலும் அவதரிப்பார். வருவாய் வீரர்த்தம் வழியை வகுப்பவளே, இனி ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டோம். எமது வாழ்வெல்லாம் தாயே உனது வழிபாடே ஆகுக. எமது செயலெல்லாம் அன்பும் ஊக்கமும் நிரம்பிய நீ பணியாக வளர்க. இதுவே என் பிரார்த்தனை. அன்னையே, புவி மீது இறங்கி வா. இப்பாரத பூமியில் தோன்றிய அருள் துர்க்கை தாயே. நன்றி, வணக்கம். திக்திக்கும் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு முதற் கண் வணக்கம். சான்றோர்கள் அனைவருக்கும் ஏழாம் வகுப்பு மாணவி மகிமா ஸ்ரீயின் அன்பு வணக்கம். அள்ள அள்ள குறையாதது, தெள்ள தெள்ள தெளிவாவது, சொல்ல சொல்ல புளிக்காதது, மெல்ல மெல்ல திகட்டாதது. இப்படி அள்ள அள்ள குறையாதா, மெல்ல மெல்ல திகட்டாதா, அது என்ன தெரியுமா? அதுதான் கல்வி. இதன் அவசியத்தை உலகத்தில் இருக்கிற எல்லா மொழி மதம் இனங்களும் கருத்து வேறுபாடு
தந்த வள்ளுவர் கல்வியை பத்தி பல குறட்பாக்களை தந்திருக்கிறார். எதுக்காக படிக்கணும், கல்வி எதுக்கு அவசியம், வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பணம், நகை, வீடு எல்லாம் அழிஞ்சு போகக்கூடியவை. அதாவது இயற்கை பேரழிவுகளோ இல்ல கொரோனா போன்ற பெரும் தொற்றோ அதை எல்லாம் அழிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா கற்ற கல்வி என்பது அழிக்க முடியாத செல்வம். இதத்தான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்ற குறள்ல சொல்ற. கல்வி முக்கியம், படிச்சிடுறோம், எவ்வளவு படிக்கணும், இளங்கலை புதுகலை இல்ல முனைவர் பட்டம் வரைக்கும் படிக்கணுமா, படிப்பிற்கு எல்லையே கிடையாதுன்னு சொல்றார் வள்ளுவர். எப்படி கிணத்துல தண்ணி எடுக்க எடுக்க அது மேலும் மேலும் சுரந்துட்டே இருக்கோ அது போலதான் படிக்க படிக்க நம்ம அறிவும் வளர்ந்துட்டே இருக்கும்னு தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தற்கு கட்டனை தூரும் அறிவு அப்படின்ற குறையில சொல்றாரு. படிக்கணும், அதுக்கு எல்லையே கிடையாது. சரி, வள்ளுவர் கல்வியை பத்தி வேற என்ன சொல்றாரு பாப்போமா. என்ன படிக்கிறோமோ அதன்படி நடக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. அதாவது படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் அப்படின்னு இருக்க கூடாதான். நம்ம தேசத்துல கற்றலின் வழி நடந்த நிறைய பேரை இதுக்கு நாம உதாரணம் காட்டலாம். சுவாமி விவேகானந்தர், நேதர் அப்துல் கலாம், காந்தியடிகள் இப்படின்னு சொல்லிட்டே போலாம். சுவாமி விவேகானந்தர் சிகாகோ மாநாட்டுல சகோதர சகோதரிகளே ஆரம்பிச்ச விதம் தான் அவருக்கும் நம்ம பாரத தேசத்துக்கும் பெருமை சேர்த்தது. இதுக்கு முக்கிய காரணம் விவேகானந்தர் தான் கற்றபடி நடந்த விதம் தான். நம்ம தமிழகத்து முண்டாசு கவிஞர் மகாகவி பாரதி கூட சாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாழ்ச்சி முயற்சி சொல்லல் பாவம் நீதி உயர் நமதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அப்படின்னு கல்வி கற்ற அன்புடையவர்களே மேலோர்னு சொன்னதோட இல்லாம தன் வாழ்க்கையிலும் அப்படி வாழ்ந்து உதாரண புருஷனாக இருந்தார் வள்ளுவன். பல்வேறு குறள்களை கல்வி பத்தி பாடி இருந்தாலும் நேரமின்மையா இன்னும் ஒரே குறளோட முடித்துக் கொள்ளலாம். ஒருமை தன் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா உடைத்து. அதாவது கற்ற கல்வி இப்ப நம்ம இருக்கிற பிறவியோட முடியறது இல்ல, அது நம்மளோட ஏழு பிறவிக்கும் கூடவே வருமா. அதனாலதான் பெருந்தலைவர் காமராசர் கூட அவரால் படிக்க முடியலனாலும் அதன் அவசியத்தை உணர்ந்து மதிய உணவு திட்டம் மூலம் குழந்தைகளை பள்ளிக்கு ஈர்த்து அடுத்த தலைமுறை கற்ற தலைமுறையா வாழணும்னு முடிவு பண்ணார். இப்ப தமிழ்நாடு கல்விக்கு இந்தியாவுக்கே முன்னோடியா இருக்குன்னா அதுக்கு காமராசர் தான் மிகப்பெரிய காரணம். இவ்வாறு வள்ளுவன் வாழ்த்திய கல்வியை கற்போம் கற்பிப்போம், கல்லாதோர் இல்லா உலகை உருவாக்குவோம். சர்வதேச எழுத்தறிவு தினமான இந்நாளில் அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத கல்வி விளக்கை அனைவர் வாழ்விலும் ஏற்றி ஒளி வீச செய்வோம் என உறுதி கொள்வோமா. நன்றி, வணக்கம்.